வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஸ்மார்ட் மீனவன். நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரிய பெரிய போட்டில் எல்லாம் இப்போ பழுதாயிடுச்சு அப்படின்னா எப்படி சரி பண்ணுறாங்க, இந்த போட்டை எப்படி மேலே ஏற்றி அதை சரி பண்ணுறாங்க அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இந்த பெரிய போட்டில் ஏதாச்சும் பழுதாயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அதை எப்படி சரி பண்ணுவாங்க, வெல்டிங் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, இந்த போட்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்படி தான் நண்பா வேலை வைப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 4 ராடை கீழே வச்சு அது மிஷின் மூலியமாக அதை கொஞ்சம் மேலே தூக்குவாங்க. ஸோ இந்த வீடியோவை நல்லா ஃபுல்லாக பாருங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பா.